Hi, hello, welcome to Soundari kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வெஜ் சால்னா. அதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் 2, உருளைக்கிழங்கு 1, சீரகத்தூள் 1 டீஸ்பூன், தக்காளி 1, கொத்தமல்லி தேவையான அளவு, கரம் மசாலா 1 டீஸ்பூன், தனியா 1 டீஸ்பூன், பட்டை 1, லவங்கம் 2, சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், தேங்காய் கொஞ்சம், முந்திரி ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்ப தேங்காவையும் முந்திரியையும் மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. தேங்காவும் முந்திரியும் அரைச்சாச்சு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேன் ஹீட்டா இருக்கு. 4 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் வதக்குங்க. அதுல 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. இப்ப இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரா ஸ்மெல் போயிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் வதங்குறதுக்கு 1/2 ஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. இப்ப தக்காளி கொஞ்சம் வதங்கிருக்கு. உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்ப 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப இதுல மசாலாலாம் ஆட் பண்ணலாம். கரம் மசாலா, மிளகாய் தூள், தனியாத்தூள், சீரகப்பொடி, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சால்னாக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு 8 to 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொத்தமல்லி ஆட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். வெஜ் சால்னா ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.